ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால் இந்த நாளிலும் உங்களோடு இணைந்து தேவனை ஆராதிக்கும்படி ஆண்டவர் கொடுத்த இந்த நல்ல வாய்ப்புக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆமென். இருந்தவரும் இருப்பவரும் இனிமேலும் வருகிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவை நாம் சொந்த இரட்சகராய் கொண்டிருக்கிறோம். தேவன் அவர் நம்மிலே பாராட்டின் அன்பு எவ்வளவு பெரிது! இந்த நாளிலே அவருடைய அன்பின் ஆழம், அகலம், நீளம், உயரம் இவைகளெல்லாம் அறிந்து உணர்ந்திருக்கிற நாம், தேவன் நம்முடைய வாழ்க்கையில அவர் அருளின சொல்லி முடியாத ஈவுகளுக்காய் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்குள் மறைந்திருக்கிற சகல ஆவிக்குரிய உன்னத ஆசீர்வாதத்தினால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து அவருடைய உடன் சுதந்திரவாளியாய் கர்த்தர் நம்மை அழைத்து தம்முடைய பரிசுத்த ஆவினாலே முத்திரையிட்டு உன்னதங்களில் அவரோடு கூட நம்மை அமர வைத்திருக்கிறார். அவரை பாடி ஆராதிக்கும்படியான ஆமென் ஜீவனையும் சுகத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். நாம் இருக்கிற இந்த வேளையில நாம் தேவனை துதித்து நாம் ஆராதிக்க போகிறோம். அவரை உயர்த்தும், அவரை மகிமைப்படுத்தும் எந்த ஒரு இடத்திலும் அவர் தன்னை வெளிப்படுத்தி நம்முடைய சூழ்நிலைகளை மாற்றி தேவன் நம்மிலே மகிமைப்பட அவர் வல்லமில்ல தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வருகை ஆமென், அதற்குரிய எதிர்பார்ப்பு இன்னும் நம்மிலே பெருகுவதாக. பிரைஸ் தி லார்ட். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரும்பொழுது நாம் அவர் இருக்கிற வண்ணமாய் நாமும் இருப்போம். மகிமையிலே அவரோடு கூட நித்திய காலமாய் நாம் வாழும்படியாய் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அந்தகார இருளிலிருந்து ஆச்சரிய வெளிச்சத்துக்கு நேராக. பிரைஸ் தி லார்ட். அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை, அப்படிப்பட்ட எதிர்பார்ப்போடு வாழ்கிற நீங்களும் நானும் 1 யோவான் 3:1-2 எழுதப்பட்ட வண்ணமாய் அவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நாமும் பரிசுத்தராய் காணப்பட வேண்டும். அவர் சுத்தமுள்ளவராய் இருக்கிறது போல நாமும் சுத்தமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அவர் இருக்கிற வண்ணமாய் நாம் இந்த உலகத்தில் இருக்கிறோம். உலகத்தை, மாம்சத்தை, பிசாசை ஜெயித்தவர்களாய் ஆமென். இப்படிப்பட்ட ஒரு ஜெயம் உள்ள வாழ்க்கை வாழ்கிற நாம் அவர் இருக்கிற வண்ணமாய் இந்த உலகத்துல அவருடைய பிள்ளைகளாய் உடன் சுதந்திரவாளிகளாய் இருக்கிற நாம் ஒரு நாள் வருவார். மறுரூபமாக்கப்பட்ட சரீரம் நமக்கு உண்டாகும். ஆமென். அப்பொழுது பரலோகத்துல அவர் இருக்கிற வண்ணமாய் கிறிஸ்துவின் நிறைவான பிரசன்னத்தை உடையவர்களாய், சுபாவத்தை உடையவர்களாய் என்றென்றும் நாம் அவரோடு கூட ஆட்சி செய்வோம். அந்த நம்பிக்கையோடு நாம் சேர்ந்து நாம் பாடி கர்த்தரை மகிமைப்படுத்தலாம். இயேசுவின் 2ஆம் வருகை அதி சீக்கிரமாய் நெருங்கி வருகிறது. பாடி கர்த்தரை மகிமைப்படுத்தலாம். பிரைஸ் தி லார்ட். இயேசுவின் 2ஆம் வருகை அதிவேகமாய் நெருங்கி வருதே. இயேசுவின் 2ஆம் வருகை அதிவேகமாய் நெருங்கி வருதே. ஆயத்தமாகிடுவோம் அன்பர் இயேசுவை சந்திக்கவே. ஆயத்தமாகிடுவோம் அன்பர் இயேசுவை சந்திக்கவே. மாரநாத்தா அல்லேலூயா, மாரநாத்தா அல்லேலூயா, மாரநாத்தா அல்லேலூயா, மாரநாத்தா அல்லேலூயா. நித்திரையை விட்டு நாம் எழும்புவோம், நம் நீதியின் சூரியன் வருகிறார். நித்திரையை விட்டு நாம் எழும்புவோம், நம் நீதியின் சூரியன் வருகிறார். ரட்சிப்பின் வஸ்திரம் காத்துக் கொள்வோம், நம் இரட்சகர் வருகிறார். ரட்சிப்பின் வஸ்திரம் காத்துக் கொள்வோம், நம் இரட்சகர் வருகிறார். மாரநாத்தா அல்லேலூயா, மாரநாத்தா அல்லேலூயா, மாரநாத்தா அல்லேலூயா, மாரநாத்தா அல்லேலூயா. பரிசுத்தமாய் நம்மை காத்துக் கொள்வோம், நம் பரிசுத்தர் இயேசு வருகிறார்.
பரிசுத்தமாய் நம்மை காத்துக்கொள்வோம். நம் பரிசுத்தர் இயேசு வருகிறார். நீதியாய் நியாயம் தீர்த்திடவே நியாயாதிபதியாய் வருகிறார். நீதியாய் நியாயம் தீர்த்திடவே நியாயாதிபதியாய் வருகிறார். மாரநாத்தா அல்லேலூயா, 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 மாரநாத்தா அல்லேலூயா. மரணத்தை வென்ற நம் ஆண்டவர் மனவாழனாகவே வருகிறார். மரணத்தை வென்ற நம் ஆண்டவர் மனவாழனாகவே வருகிறார். கரை தீரையற்ற சபைதனையே தம்மோடு சேர்க்கவே வருகிறார். கரை தீரையற்ற சபைதனையே தம்மோடு சேர்க்கவே வருகிறார். மாரநாத்தா அல்லேலூயா, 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 மாரநாத்தா அல்லேலூயா. இயேசுவின் இரண்டாம் வருகை அதிவேகமாய் நெருங்கி வருதே. இயேசுவின் இரண்டாம் வருகை அதிவேகமாய் நெருங்கி வருதே. ஆயத்தமாகிடுவோம் அன்பர் இயேசுவை சந்திக்கவே. ஆயத்தமாகிடுவோம் அன்பர் இயேசுவை சந்திக்கவே. சொல்லுங்க. மாரநாத்தா அல்லேலூயா, மாரநாத்தா அல்லேலூயா, மாரநாத்தா அல்லேலூயா, மாரநாத்தா அல்லேலூயா. ஆசை மகிபனவர் பிதாவின் மகிமையோடே. ஆசை மகிபனவர் பிதாவின் மகிமையோடே. நேசமனவாட்டியை மறுரூபமாக்க வருவார். நேசமனவாட்டியை மறுரூபமாக்க வருவார். அவளாய் நாமும் இயேசுவை சந்திப்போம் அருந்தமானந்தமே. அவளாய் நாமும் இயேசுவை சந்திப்போம் ஆனந்தமானந்தமே. மகிமையின் ராஜா மகிமையோடு வருகின்றான் மேகமிது. மகிமையின் ராஜா மகிமையோடு வருகின்றான் மேகமிது. ஆனந்தமே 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 பேரானந்தமே. ஆனந்தமே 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 பேரானந்தமே. பூமி அதிசயிக்க வானோர் ஆர்ப்பரிக்க தூததொனிவுடனே மேகமிதில் அருவார். அன்பர்கள் நாங்கள் இயேசுவை சந்திப்போம் ஆனந்தமானந்தமே. அன்பர்கள் நாங்கள் இயேசுவை சந்திப்போம் ஆனந்தமானந்தமே. மகிமையின் ராஜா மகிமையோடே வருகின்ற மேகமிது. மகிமையின் ராஜா மகிமையோடே வருகின்ற மேகமிது. சுத்த பிரகாசமா சீத்திரத்தை அலாடை
சுத்த பிரகாசமா சுத்திரத்தை அலாடை தூய நீதிவுடனே வெண் வஸ்திரம் தரிப்போம். தூய நீதிவுடனே வெண் வஸ்திரம் தரிப்போம். விண்ணவர் சாயலில் இயேசுவை சந்திப்போம். ஆனந்தமானந்தமே விண்ணவர் சாயலில் இயேசுவை சந்திப்போம். ஆனந்தமானந்தமே மகிமையின் ராஜா மகிமையோடு வருகின்ற மேகமிதில். மகிமையின் ராஜா மகிமையோடு வருகின்ற மேகமிதில். ஆவியும் மனவாட்டியும் அழைத்திடும் நேரமல்லோ. ஆவியும் மனவாட்டியும் அழைத்திடும் நேரமல்லோ. ஆயத்த விழிப்புடனே பூரணமடைந்திடுவோம். ஆயத்த விழிப்புடனே பூரணமடைந்திடுவோம். காலமும் சென்றது நேரமும் வந்தது. ஆனந்தமானந்தமே காலமும் சென்றது நேரமும் வந்தது. ஆனந்தமானந்தமே மகிமையின் ராஜா மகிமையோடு வருகின்ற மேகமிது. மகிமையின் ராஜா மகிமையோடே வருகின்ற மேகமிது. ஆனந்தமே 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 பேரானந்தமே. ஆனந்தமே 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 பேரானந்தமே. மகிமையின் ராஜா மகிமையோடே வருகின்ற மேகமிதில். அப்படியே கைகளை உயர்த்தி ஆசை மகிபனவர் பிதாவின் மகிமையோடே. ஆசை மகிபனவர் பிதாவின் மகிமையோடே. நேச மனவாட்டியை மறுரூபமாக்க வருவார். நேச மனவாட்டியை மறுரூபமாக்க வருவார். அவளாய் நாமும் இயேசுவை சந்திப்போம். ஆனந்தமானந்தமே அவளாய் நாமும் இயேசுவை சந்திப்போம். ஆனந்தமானந்தமே மகிமையின் ராஜா மகிமையோடு வருகின்ற மேகமிதில். ஹல்லேலூயா. அவர் எப்படி எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அப்படியே அவர் வரப்போகிறார். ஹல்லேலூயா. Praise the Lord. Amen. ஆசை மகிமையவர் பிதாவின் மகிமையோடு. Amen. With an exact representation of the unseen God, we're going to see, amen, the exact representation of the unseen God. Amen. Amen. அதரிசனமான தேவனுடைய தற்சரூபமாக. ஆமென். மகிமையோடு கூட பிதாவின் மகிமையோடு கூட ஆமென் தேவன் தம்மை வெளிப்படுத்த அவர் வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். Praise the Lord. தம்முடைய பரிசுத்தவான்களுக்காக ஆமென் தங்களை சுத்தமாய் காத்து கொண்டிருக்கிறவர்களுக்காக இரண்டாம் தரம் தேவன் பாவமில்லாமல் தரிசனமாக போகிறார். ஹல்லேலூயா. தம்முடைய மனவாட்டிக்காக ஆமென் மணவாளனாய் ஆயத்தத்தோடு ஜோடிக்கப்பட்ட ஆமென் கரைத்துறையற்ற பரிசுத்த மனவாட்டிக்காக என் ஆண்டவர் மணவாளனாய் வரப்போகிறார். எத்தனை சந்தோஷம். ஹல்லேலூயா. அவர் இருக்கும் இடத்தில் அவரோடு கூட நித்திய காலமாய் நாம் வாழும்படி தேவன் ஹல்லேலூயா அவருடைய வெளிச்சத்திலே நாம் வெளிச்சம் காணும்படியா தேவன் வரப்போகிறார். எத்தனை சந்தோஷம். அந்த எதிர்பார்ப்போடு இருக்கிற நாம் அவரை சேர்ந்து பாடி எத்தனை நாம் ஆராதிக்க போகிறோம். ஹல்லேலூயா.
அவர் ராஜாவாய் வீட்டை வைத்திருக்க போகிறார். அல்லேலூயா. அங்கே கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, துயரம் இல்லை. ஆமென், ஸ்தோத்திரம். எங்கும் வெளிச்சம், எதிலும் வெளிச்சம். அவரே அந்த நகரத்துக்கு வெளிச்சமாய் இருக்க போகிறார். சூரியன் இல்லை, சந்திரனும் இல்லை, ஆனால் இருளுமே ஏதும் அங்கே காணப்படவில்லை. அல்லேலூயா. ஆண்டவர் அந்த நகரத்துக்கு வெளிச்சமாய் இருக்க போகிறார். விசுவாசிக்கிறவர்கள் மாத்திரம் கைகளை உயர்த்தி ஆண்டவரை உயர்த்தலாம். அல்லேலூயா. எங்கள் மத்தியில் உலாவிடும், எங்களோடு என்றும் வாசம் செய்யும். எங்கள் மத்தியில் உலாவிடும், எங்களோடு என்றும் வாசம் செய்யும். உமக்கு சிங்காசனம் அமைத்திட உம்மை துதிக்கிறோம் இயேசுவே. பரிசுத்த அலங்காரத்துடனே உம்மை தொழுகிறோம் இயேசுவே. சொல்லுங்க. எங்கள் மத்தியில் உலாவிடும், எங்களோடு வாசம் செய்யும். சிங்காசனத்தில் உட்கார்ந்து அமர்ந்திருக்கிறவர் ராஜாதி ராஜாவாய் வீற்றிருப்பார். கண்ணீர் இல்லை, கவலை இல்லை. அல்லேலூயா. உன் ராஜாவாகிய கர்த்தர் நடுவில் இருக்கிறார். உன் ஆக்கினை அகற்றுகிறவர், உன் சத்துருக்களை விலக்குகிறவர். பிரைஸ் தி லார்ட். உன் பேரில் அவர் கம்பீரித்து சந்தோஷமாய் இருப்பாராக. எல்லாரும் சேர்ந்து ஆமென். சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிறவரை நாம் ஆராதிக்க போகிறோம். அவர் ஆட்டுக்குட்டியானவர். ஓ, சகலவற்றையும் செய்து முடித்தவர். யூதா கோத்திரத்தின் சிங்கம், தாவீதின் வேல். ஆமென். எல்லாரும் சேர்ந்து எங்கள் மத்தியில் உலாவிடும், எங்களோடு என்றும் வாசம் செய்யும். இதோ மனிதர்கள் மத்தியில் வாசம் செய்பவரே, எங்கள் நடுவினில் வசித்திட விரும்பிடும் தெய்வமே. உமக்கு சிங்காசனம் அமைத்திட உம்மை துதிக்கிறோம் இயேசுவே. பரிசுத்த அலங்காரத்துடனே உம்மை தொழுகிறோம் இயேசுவே. சேர்ந்து சொல்லலாம். எங்கள் மத்தியில் உலாவிடும், எங்களோடு என்றும் வாசம் செய்யும். பரலோக தேவனே, பராக்கிரமம் உள்ளவரே, அகிலத்தை ஆள்பவரே, உம்மாலாகாதது எதுவுமில்ல. சொல்லுங்க. எல் ஷடாய், எல் ஷடாய், சர்வவல்ல தேவனே. எல் ஷடாய், எல் ஷடாய், சர்வவல்ல தேவனே. உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். உம்மை உயர்த்துகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். உமக்கு சிங்காசனம் அமைத்திட உம்மை துதிக்கிறோம் இயேசுவே. Let's all lift our hands and worship Him. பரிசுத்த அலங்காரத்துடனே உம்மை தொழுகிறோம் இயேசுவே.
Let's all praise and worship the name. மாட்சிமை உடையவரே, மகத்துவம் நிறைந்தவரே, அகிலத்தை ஆள்பவரே, உமலாகாத காரியம் ஒன்றுமில்லை. முத்திரை உடைக்கவும் புத்தகத்தை திறக்கவும் ஆற்றல் உடையவரே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். We bless your name, O God. ஓ, நீர் என்றைக்கும் நீர் ஆளுகை செய்கிறவர் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் மாட்சிமை உடையவர். உம்முடைய ராஜ்யத்திற்கு முடிவே இல்லை ஆண்டவரே. You reign forever, O God. You are a sovereign God. Lord, we worship your name and say that worthy is the Lamb who sitteth upon the throne, highly exalted, O God. We just remove our crown and lay at your feet and say that worthy, worthy, worthy is the Lamb to receive all praise, glory and honor. ஆண்டவரே, எங்கள் கிரீடங்களை கலட்டி நாங்கள் சொல்லுகிறோம் கர்த்தாவே. உம்முடைய பாதப்படியில வைக்கிறோம் கர்த்தாவே. நீர் ஒருவரே மேன்மைக்குரியவர், நீர் ஒருவரே மகத்துவக்குரியவர், நீரே ஒருவரே ராஜாதி ராஜா. நீர் ஆட்சி செய்கிறவர் ஆண்டவரே. ஓ, ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவரே. நீ நித்திய ராஜ்யம் உள்ளவர், நீ நீதியை சரி கட்டுகிறவர் ஆண்டவரே. உம்முடைய கிரியைகள் எல்லாம் சத்தியமானவைகள் ஆண்டவரே. உம்முடைய கிரியைகள் எல்லாம் மகத்துவமானவைகள், உம்முடைய வழிகள் எல்லாம் சத்தியமானவைகள். உமக்கு நாங்கள் ஆராதனை செய்கிறோம். Majesty, worship His majesty. Unto Jesus be all glory, power and praise. Majesty, let's all say kingdom, authority flows from His throne unto His own. His anthem reigns. Oh, flows from His throne unto His own. His anthem reigns. So exalt, lift up His name, the name of Jesus. Magnify, come glorify, Christ Jesus our King. Majesty, worship His majesty. Jesus who died, now glorified, King of all kings. Come on everybody. So exalt, lift up on high the name of Jesus. Magnify, come glorify, Christ Jesus our King. Majesty, worship His majesty. Jesus who died, now glorified, King of all kings. Oh, Jesus who died, now glorified, King of all kings. Oh, we exalt you, Jesus. Oh, you died for us, oh God. Oh, you came from the throne, oh God. He came from the throne. You died on the cross, Lord. You raised again, oh God. Amen. You went to heaven, seated upon the throne. Amen. Highly exalted on the right side of the Father, interceding for us, Lord. Amen. The great, amen, and the high priest, we worship your name. Worthy, worthy, worthy. Oh, மாட்சிமை உடையவர், மகிமை நிறைந்தவர், மகத்துவம் நிறைந்தவர் ஆண்டவரே. உம்மை ஆராதனை செய்கிறோம் ஆண்டவரே. You came from heaven to earth, Lord. Hallelujah. Died for us, Lord. We worship you, worship you. இந்த காலவேளையில் ஆராதிக்கிற வேளையில் மரித்தோரை உயிரோடு எழுப்புகிறதை பரிசுத்த ஆவியான கிறிஸ்துவை மரித்தோர்
இருந்து எழுப்பின அதே பரிசுத்த ஆவியானவர் காலவனமை தட்டி எழுப்புவாராக. Let Jesus be revealed in this worship this morning time. ஆண்டவரே, நீர் எங்களிலே வெளிப்படும்படியாய் நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம். ஆண்டவரே, ஆராதிக்கிற வேளையில் அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமாய் ஒவ்வொருவருடைய உள்ளத்து இளைய இல்லத்தை நிரப்புவதாக, மரித்து போன அனுபவங்கள் எல்லாம் மாறுவதாக. Praise you Jesus Lord. எல்லாரும் சேர்ந்து எங்களுக்காய் வரப்போகிறவரே, எங்களுக்காய் அடிக்கப்பட்ட வண்ணமாய் நிற்கிற ஆட்டுக்குட்டியானவரே, யூதாவின் ஆண்டவரே, ஆமென், சிங்கமே, தாவீதின் திறவுக்குள்ள உடையவரே, ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். எல்லாரும் சேர்ந்து சொல்லலாமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, hallelujah. Let's all praise him. Hallelujah, hallelujah. வருவேன் என்று சொன்னவரே, சீக்கிரம் வாருமையா. வருவேன் என்று சொன்னவரே, சீக்கிரம் வாருமையா. உமக்காக காத்திருப்போம், உமக்காக காத்திருப்போம். வருவேன் என்று சொன்னவரே, பாடு, சீக்கிரம் வாருமையா. வருவேன் என்று, let's all worship him, சொன்னவரே, சீக்கிரம் வாருமையா. பாவியான என்னையும் நேசித்தீரே, துரோகியான என்னையும் மன்னித்தீரே. பாவியான என்னையும் நேசித்தீரே, துரோகியான என்னையும் மன்னித்தீரே. நீர் விரும்பும் நல்ல பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்திட அருள் தாருமே. நீ விரும்பும் நல்ல பரிசுத்த வாழ்ந்திட அருள் தாருமே. கிருபையால் நிற்க செய்யுமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Hands up and worship. நீர் விரும்பும் பரிசுத்த வாழ்க்கை வாழ கிருபை தாரும் ஆண்டவரே, கிருபையால் நிற்க செய்யும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இருளின் மாந்தர்கள் மீட்படைய உம்மிலே எங்களுக்கு தந்தவரே. சொல்லுங்க. இருளின் மாந்தர்கள் மீட்படைய உம்மையை எங்களுக்காய் தந்தவரே. இருளின் மாந்தர்கள் மீட்படைய உம்மையை எங்களுக்காய் தந்தவரே. உமக்காக நானும் வாழ்ந்திடவே உம் கரங்களில் அர்ப்பணிக்கின்றேன். உமக்காக நானும் வாழ்ந்திடவே என்னை கரங்களில் அர்ப்பணிக்கின்றேன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உமக்காக காத்திருப்பேன், உமக்காக காத்திருப்போம். வருவேன் என்று
சொன்னவரே சீக்கிரம் வாருமையா, வருவேன் என்று சொன்னவரே சீக்கிரம் வாருமையா. ஹல்லேலூயா. பாவியான என்னையும் நேசித்தீரே, துரோகியான என்னையும் மன்னித்தீரே. நீர் விரும்பும் இந்த பரிசுத்த வாழ்க்கை வாழ கிருபை தாரும் ஆண்டவரே, வரந்தை தாரும் ஆண்டவரே, அருள் தாரும், கிருபையா எங்களை நிற்க செய்யும் ஆண்டவரே. நீர் வரும்பொழுது 1 யோவான் 4 அதிகாரம் 17-18 படி கர்த்தாவே, நியாயத்தீர்ப்பின் நாளில் நீர் வரும்பொழுது தைரியமாய் உமக்குன்பதாய் நிற்கும்படி அன்பு எங்களிலே பூரணப்படட்டும் கர்த்தாவே. பிரைஸ் தி லார்ட். ஆண்டவரே கர்த்தாவே, உம்முடைய அன்பிலே நாங்கள் பூரணப்பட்டவர்களாய் வாழ, உம்முடைய பிரமாணங்களை கை கொண்டு நடக்க, ஆண்டவரே பிதாவின் அன்பு எப்படி உம்மிலே நிலைத்திருந்ததோ, ஆண்டவரே கர்த்தாவே உம்முடைய அன்பு எங்களில் நிலைத்திருக்க, நாங்களும் ஆண்டவரே அந்த அன்பிலே நிலைத்திருக்க, அந்த அன்பு எங்களிலே பூர்ணப்படட்டும் கர்த்தாவே. நாங்கள் பாவியா இருக்கும் பொழுது நீர் எங்களை முதலாவது எங்களை நேசித்தீரே ஆண்டவரே. இந்த அன்பினால் மகளத்தை அறிந்து கொண்ட நாங்கள் ஆண்டவரே, இந்த கடைசி நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாங்கள் அப்போஸ்தலனாகிய பவுலை போல ஆண்டவரே, மரணமோ வியாதியோ விக்கனமோ ஆண்டவர் நிர்வாணமோ பட்டயமோ ஆண்டவர் எதுவுமோ எங்களை உம்முடைய அன்பிலிருந்து பிரிக்காதபடி ஆண்டவரே அந்த நேசாக்கினி எங்களிலே பற்றி எரிக்கட்டும் ஐயா. தண்ணீரும் வெள்ளங்களும் தணிக்காத அந்த நேசாக்கினி எங்களை பற்றி எரியட்டும் ஆண்டவரே. எங்களை நேசித்து பாவியாயிருந்த எங்களை ரட்சித்து உம்முடைய பிள்ளையாய் ஏற்றுக்கொண்டு உடன் சுதந்திரவாளிகளை வைத்து எங்களுக்காக ஒரு பரலோகத்தை ஆயத்து பண்ணி ஆண்டவரே, நாங்கள் உம்மோடு கூட நித்திய காலமாய் இருக்கும்படி எங்களை அவ்விடத்துக்கு அழைத்துக் கொள்ளும்படி வரப்போகிறீரே ஐயா. அவ்விடத்திலே வரப்போகிற ஆண்டவரே, நான் சேரப்போகிற நாங்கள் 1 யோவான் 3:1-2 படி ஆண்டவரே, நீர் வரும்பொழுது அவர் இருக்கிற பிரகாரமாய் நாங்களும் இருப்போம் என்கிற நம்பிக்கை ஆண்டவரை பெற்றிருக்கிற நாங்கள் ஆண்டவரே, நீ பரிசுத்தராய் இருக்கிறது போல நாங்களும் பரிசுத்தமாய் இருக்க உதவி செய் ஆண்டவரே. உலகம் ஆயத்தப்படட்டும், திருச்சபை மக்கள் ஆயத்தப்படட்டும் ஆண்டவரே கர்த்தாவே. ஸ்தோத்திரம். தேசத்தின் மேல் உம்முடைய ஆளுகை இறங்கி வரட்டும் கர்த்தாவே. நீதி வாசம் பண்ணுகிற பூமியாய் கர்த்தர் அந்த பூமியை மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம். ஓ பிரைஸ் காட். நீதி தாழ பார்க்கட்டும் சுவாமி, சத்தியம் பூமியிலிருந்து முளைப்பதாக இயேசுவின் நாமத்தினாலே. உம்முடைய நீதியிலே நாங்கள் நடக்கிறவர்களா, உம் நீதியின் அடிச்சுவடுகளிலே நடக்கிறவர்களாய் கர்த்தர் எங்களை மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம். ஒவ்வொரு துறையில் இருக்கிற அநீதிகள் மாறட்டும், ஒவ்வொரு துறையில நீதி வரட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே உம்முடைய ஆளுகை வீடுகளிலே உம்முடைய நீதி வாசம் பண்ணுகிற இடம் வரட்டும் ஆண்டவரே. நீதியின் மேல் பசி தாகம் உள்ளவர்களாய் கர்த்தர் எங்களை மாற்றும் ஆண்டவரே கர்த்தாவே. பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் நீதி, சந்தோஷம், சமாதானம் ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் அனுபவிக்க கர்த்தர் எங்களுக்கு நீர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. கண்ணீரோடு கூட போராட்டத்தோடு கூட என்னோடு சேர்ந்து இந்த காலவெளியில் ஆராதிக்கிற உடைய பிள்ளைகளுக்காய் நான் ஜெபம் பண்ணுகிறேன். என் ராஜா எங்கள் நடுவில் இருக்கிறேன், எங்கள் ஆக்கினை அகற்றுகிறவர், எங்கள் சத்துருக்களை விலக்குகிறவர் ஆண்டவரே. ஓ எங்கள் நடுவில் நீர் எழுந்தருளும் ராஜாவாய் எழுந்தருளும் ஆண்டவரே. எங்கள் ஆக்கினை அகற்றுவீராக, எங்கள் சத்துருக்களை விலக்குவீராக, தீமையானவைகளை விலக்கி கர்த்தாவே. நீர் எங்கள் மத்தியிலே வாசம் பண்ணும் பொழுது அங்கே கண்ணீர் இல்லை, கவலை இல்லை, வேதனை இல்லை, பாடுகள் இல்லை. இன்னைக்கு வியாதி நிமித்தமாய், வேலையின்மை நிமித்தமாய், வறுமை நிமித்தமாய், வன்முறை நிமித்தமாய் காணப்படுகிற எல்லா விதமான கூக்கரிலின் சத்தம், அழுகை, போராட்டங்கள் நம்முடைய சமூகத்திலே எட்டி கொண்டிருக்கிறது கர்த்தாவை. மனம் இறங்கும் சுவாமி, நீர் ஆளுகை செய்யுங்க ஐயா, நீர் ஆளுகை செய்யுங்க ஆண்டவரே. ஆளுகை செய்யுங்க, எங்களுக்கு யுத்தம் செய்கிறவரே, சமாதானத்தை கட்டளிடுகிறவரே. ஓ கர்த்தத்துவம் உம்முடைய தோளில் இருக்கிறது கர்த்தாவே. நீ சமாதான பிரபு, நீர் ஆலோசனை கர்த்தர். உம்முடைய ஆளுகைகள் மத்தியில் இறங்கி வரட்டும், ஒவ்வொரு மேலும் உம்முடைய கரம் நீட்டப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால் மறுபடியும் உங்களோடு சேர்ந்து ஆராதிக்கவும், ஆண்டவருடைய வசனத்தில் பலப்பட, அவருடைய வசனத்தின் வெளிச்சத்தில் நாம் இந்த நாட்களிலே வாழ தேவன் நமக்கு இந்த நாட்களில் அனுக்கிரகம் செய்வாராக. அவருடைய வேதத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார் அறிந்து கொள்ள. ஆமென், ஸ்தோத்திரம். அதை புரிந்து கொள்ள பரிசுத்த ஆவியானவருடைய ஒத்தாசையை தந்திருக்கிறார். அதை அனுபவமாய் மாற்றிக்கொள்ள இந்த காலவெளியில் கர்த்தர் தமக்கு கிருபை தருவார். நம்முடைய வாழ்க்கையில் தம்முடைய கிருபையை அளவில்லாமல் நம்மத்திலே ஊற்றுவாராக. மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையினால் பிழைப்பான்.
இன்றைக்கும் கட்டுக்கடங்காத, கட்டுப்படுத்த முடியாத, சடுதியாய் வருகிற பிரச்சனைகள் புயலை போல, மழையை போல, அலைகளைப் போல நம்முடைய விசுவாச கப்பலின் மேல் மோதலாம், நம்முடைய விசுவாச வீட்டின் மேல் மோதலாம். ஆனாலும் இவைகள் மத்தியிலே நாம் கிறிஸ்துவுக்காய் நம்முடைய அழைப்பிலே உறுதியாய் நிற்பதற்கு, நம்முடைய வாழ்க்கையானது கிறிஸ்துவின் மேல் கட்டப்பட்ட, ஆமென், நம்முடைய வசனத்தை கேட்டு அதன்படி செய்கிற ஒரு புத்தி உள்ள மனுஷன் கட்பாறையின் மேல் தன் வீட்டை கட்டுகிற மனுஷனுக்கு ஒப்பாய் இருப்பது போல நீங்களும் நானும் இன்றைக்கு ஒரு ஆழமான உறுதியான அஸ்திபாரமாகிய ஆமென் இந்த வசனத்தின் மேல் நாம் கட்டப்பட கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. தேவன் நமக்கு பிரச்சனை இல்லாத வாழ்க்கை வாக்கு பண்ணவில்லை. பிரச்சனை மத்தியிலும் கூட இருப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணி இருக்கிறார். Let's build a Christian life, amen, on the basis of the scripture. வேத வசனத்தின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை பரிசுத்தத்தை கட்டி எழுப்ப கர்த்தர் உதவி செய்வார். இன்றைக்கும் ரோமர் 13ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் தொடங்கி 14ஆம் வசனம் வரைக்கும் நாம் வாசிக்க கேட்கலாம். Amen. The epistle to the Romans, chapter 13 verse 11 to 14. நித்திரையை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேலையாயிற்று என்று நாம் காலத்தை அறிந்தவர்களாய் இப்படி நடக்க வேண்டும். நாம் விசுவாசிகளான போது ரட்சிப்பு சமீபமாய் இருந்ததை பார்க்கிலும் இப்பொழுது அது நமக்கு அதிக சமீபமாய் இருக்கிறது. இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று. ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்துக் கொள்ள கடவோம். களியாட்டு, வெறியும், வேசித்தனமும், காம விகாரமும், வாக்குவாதமும், பொறாமையும் உள்ளவர்களாய் நடவாமல் பகலிலே நடக்கிறவர்களைப் போல சீராய் நடக்க கடவோம். துரிச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொள்ளுங்கள். ஹல்லேலூயா, praise God. சமீபமாயிற்று, வேளையாயிற்று. ஆமென். பகல் சென்று இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று. அல்லேலூயா என்கிற வார்த்தை இந்த வேத பகுதியிலே அடிக்கடி வருகிறதை நாம் பார்க்கிறோம். ஆமென். நித்திரை விட்டு எழுந்திருக்கத்தான வேளையாயிற்று, நித்திரை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேளையாயிற்று. பிரைஸ் தி லார்ட். ஆமென். பிரைஸ் தி லார்ட். இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று. ஆமென். நாம் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட போது, நாம் விசுவாசிகளை ஆன போது இருந்த ரட்சிப்பு அதை விட, ஆமென், பிரைஸ் தி லார்ட், நாம் காலத்தை அறிந்தவர்களாய் இப்படி நடக்க வேண்டும். நாம் விசுவாசிகள் ஆன போது ரட்சிப்பு சமீபமாய் இருந்ததை பார்க்கிலும் இப்பொழுது அது நமக்கு அதிக சமீபமாய் இருக்கிறது. பிரைஸ் தி லார்ட். ஹல்லேலூயா. சமீபமாய் இருக்கிறது, காலமாயிற்று. ஆமென். பிரைஸ் தி லார்ட் என்கிற வார்த்தை அடிக்கடி வருகிறதை பார்க்கிறோம். இந்த வேத பகுதி காலத்தை குறித்து ஆமென் பரிசுத்த ஆவியானவர் இங்கே வலியுறுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். ரோமர் 13ஆம் அதிகாரம் 11 வசனத்தின் அந்த நடுப்பகுதியை நாம் வாசிக்கும் பொழுது, நாம் காலத்தை அறிந்தவர்களாய். ஆகையால் இந்த காலவேளையில் நம்முடைய பிரசங்கத்தின் தலைப்பு, நாம் காலத்தை அறிந்தவர்களாய். Know the threat of your time. Believers is to know the time. விசுவாசிகள் தங்கள் வாழும் காலத்தை அறிந்தவர்களாய் காணப்பட வேண்டும். அவர்கள் எப்படிப்பட்ட காலத்தில் வாழ்கிறார்கள் என்கிற ஒரு விழிப்புணர்வு நமக்கு இந்த நாட்களில் மிகவும் அவசியமாக இருக்கிறது. பிரைஸ் தி லார்ட். நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். Believers must have a knowledge about the time that they are living. இன்றைக்கு விசுவாசிகளாய் நாம், ஆமென், ஒரு தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். நாம் எப்படிப்பட்ட ஒரு சூழலை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்கிற, ஆமென், ஒரு விழிப்புணர்வு இன்னைக்கு நமக்கு மிக மிக அவசியம். இந்த நாளிலே இந்த பிரசங்கத்துக்கு நாம் தலைப்பை கொடுக்கலாம் என்றால், நாம் காலத்தை அறிந்தவர்களாய். ஆமென். பிரைஸ் தி லார்ட். நாம் காலத்தை அறிந்தவர்களாய். We must know the time that we are living. Amen. Know the threat
threat of the time என்று நாம் இன்னைக்கு சொல்லலாம். ஆகையால் ஆண்டவர் இன்னைக்கு நம்மிடத்தில் அதை தான் எதிர்பார்க்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 16 அதிகாரம் 1-3 பரிசேயர்களும் ஆயக்காரர்களும் இயேசுவை விசுவாசிக்கவில்லை. அவர்களுக்கு முன்பதாய் இருந்தார், அவர்களுக்கு சத்தியத்தை போதித்தார். ஆனால் அவர்களை மேசியாவை ஏற்றுக்கொள்ளவில்லை. மாறாக அடையாளங்களையே நாடி தேடி வாழ்ந்தவர்கள். தேவன் அவர்களை கண்டித்து அங்கே சொல்லுகிற காரியத்தை பாருங்கள். வாசிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 16:1-3. பரிசேயரும் சதுசேயரும் அவரை சோதிக்கும்படி அவரிடத்திலே வந்து வானத்திலிருந்து ஒரு அடையாளத்தை தங்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்று கேட்டார்கள். அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக அஸ்தமனமாகிற போது செவ்வானமிட்டு இருக்கிறது, அதனால் வெளிவாங்கும் என்று சொல்லுகிறீர்கள். உதயமாகிற போது செவ்வானமும் மந்தாரமுமாய் இருக்கிறது, அதனால் இன்றைக்கு காற்றும் மழையும் உண்டாகும் என்று சொல்லுகிறீர்கள். மாயக்காரரே, வானத்தின் தோற்றத்தை நிதானிக்க உங்களுக்கு தெரியுமே, காலங்களின் அடையாளங்களை நிதானிக்க உங்களால் கூடாதா? காலத்தின் அடையாளங்களை நிதானிக்க உங்களால் கூடாதா? வானத்தின் தோற்றங்கள் உங்களுக்கு தெரியும். வானத்தை பார்த்த உடனே மழை வரப்போது, காற்று வீச போது, ஆமென் என்று வானத்தை நிதானித்து, வானத்தை பார்த்து அதனுடைய காரியங்களை அவர்களால் நிதானித்து அறிய பரிசேயர்களுக்கு ஆயக்காரர்களுக்கு அறிவு இருந்தது. ஆனால் வேதம் சொல்ல காலங்களின் அடையாளங்களை நிதானிக்க உங்களால் கூடாதா? அல்லேலூயா. அவர்களால் எப்படிப்பட்ட காலத்தில் வாழ்கிறோம் என்கிற அறிவு அவரிடத்தில் இல்லாமல் போயிற்று. அவருடைய மனக்கண்கள் குருடாக்கப்பட்டிருந்தது, அவருடைய இருதயம் கடினமாக இருந்தது. இந்த நாளில் நீங்களும் ஆயக்காரர்களை பரிசேயர்களைப் போல் அல்ல. இன்னைக்கு நடக்கிற சம்பவங்கள், நாம் கேள்விப்படுகிற, நாம் பார்க்கிற காரியங்கள், இவைகளெல்லாம் பார்க்கும் பொழுது நாம் காலத்தை அறிந்தவர்களாய் நாம் வாழ வேண்டும். இந்த வேத பகுதியிலே நாம் பார்க்கும் பொழுது இட்ஸ் டைம், you must know your time. A believer is to know the time that he is living. ஒரு விசுவாசி தான் வாழும் காலத்தை நன்றாய் அறிந்திருக்க வேண்டும். ஆமென். எப்படிப்பட்ட ஒரு காலம் அது? ஆமென். ரோமர் 13 அதிகாரம் 11-12 ஆமென் வேதம் சொல்லுகிறது, நித்திரையை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேளையாயிற்று. இட்ஸ் டைம் டு வேக் அப். ஆமென். என்ன காலம்? ஆமென். நித்திரையை விட்டு எழுந்திருக்க வேண்டிய நேரம் அல்லது வேளையாயிற்று. ரெண்டாவது பார்க்கும் பொழுது ஆமென் பிரைஸ் தி லார்ட், வசனம் சொல்லுகிறது 12:13 நாம் வாசிக்கும் பொழுது அல்லேலூயா, இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று. ஆகையால் இருளின் கிரியைகளை அகற்றிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள வேண்டிய காலமாயிற்று. ஆமென். 12:13 ஆகிய வசனத்தை, இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று, ஆகையால் அந்தகாரத்தின் கிரியை நாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதத்தை தரித்து கொள்ள வேண்டும். இப்போ எப்படிப்பட்ட ஒரு காலத்தில் வாழ்கிறோம்? ஒன்று, ஆமென், நாம் நித்திரை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேளையாயிற்று. ரெண்டாவது, ஆமென், இருளின் கிரியைகளை தள்ளிவிட்டு ரகசியமான கிரியைகள், ரகசியமாய் செய்யும் பாவங்கள், அவைகளை தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள வேண்டிய நேரம் ஆயிற்று. மூன்றாவது நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் 14 வசனம், ஆமென், துரிச்சைக்கு இடமாக உடலை பேணாமல் இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ளுங்கள். அப்படி என்றால் ஆமென், துரிச்சைக்கு இடமாக நம்முடைய உடலை பேணாமல், ஆமென், மேக்கிங் நோ ப்ரொவிஷன் ஃபார் த ஃப்ளஷ் லஸ்ட், ஆமென், அதற்கு இடம் கொடாமல், இச்சைக்கு இடம் கொடாமல், ஆமென், இச்சையினாலே நம்முடைய உடலை பேணாமல் இருந்து என்ன செய்ய வேண்டுமா? என்ன காலம்? ஆமென், இயேசுவை தரித்து கொள்ள வேண்டிய காலமாயிற்று. ஸோ இந்த வேத பகுதியிலிருந்து ஆமென் ஒரு 4 சத்தியங்களை நாம் கற்றுக்கொள்ள பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். ஆகையால் இந்த நாளில் ஆமென் நாம் காலத்தை அறிந்தவர்களாய் அல்லது நம் காலத்தை புரிந்தவர்களாய் நாம் வாழ வேண்டும்.
எப்படிப்பட்ட காலம்? நித்திரை விட்டு எழுந்திருக்கத்தக்கதான வேளையாயிற்று. ஆமென். இருளின் கிரியைகளை தள்ளிவிட்டு அகற்றிவிட்டு ஒளியின் ஆயுதத்தை தரித்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அல்லது ஆமென் ஸ்தோத்திரம், இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த காலவேளையில நீங்களும் நானும் காலத்தை புரிந்தவர்களாய் தேவன் நம்மிடத்தில் இந்த செயல்களை நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். வாசிக்கலாம் எபேசியர் 5ஆம் அதிகாரம் 15-16. The book of Ephesians chapter 5 verse 15 and 16. ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ளுங்கள், சீராய் நடந்து கொள்ளுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஆமென். இருளிலே நடக்கிறவர்களைப் போல அல்ல, வெளிச்சத்தில் நடக்கிறவர்களைப் போல. நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். 17ஆம் வசனம். ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாயிராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். துர்மார்க்கத்துக்கு ஏதுவாக மதுபானத்தினால் வெறிகொள்ளாமல் ஆவியினாலே நிறைந்து சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளாலும் ஞானப்பாட்டுகளினாலும் ஒருவருக்கு ஒரு புத்தி சொல்லிக்கொண்டு உங்கள் இருதயத்திலே கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணி. கைகளை அசைத்து ஒரு அல்லேலூயா. எப்படி நாம் இருக்கணும்? காலத்தை நாம் பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டுமாய் வேதத்தில் வாசிக்கிற அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு சபைக்கு எழுதும் பொழுது அவர் சொல்லுகிறார், நீங்கள் காலத்தை மேக்கிங் யூஸ் ஆஃப் எவ்ரி ஆப்பர்ச்சுனிட்டி தட் காட் ஹஸ் given us. ஆமென். நாம் காலத்தை அறிந்தவர்களாய், ஆமென், ஞானமற்றவர்களாக அல்ல, ஆமென், ஞானமுள்ளவர்களாய் நடந்து கொள்ள தேவன் நமக்கு தந்திருக்கிற ஒவ்வொரு வாய்ப்பையும் சரியாய் பயன்படுத்தி கொண்டு, ஆமென், சபை கூடுதலை ஒரு நாளும் விட்டுவிடாதபடி, ஆமென், தேவன் சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை பிரசங்கிக்கிறவர்களாய், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுகிறவர்களாய், நம் காலத்தை ஆதாயப்படுத்துகிறவர்களாய், பிரயோஜனப்படுத்துகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. பிரைஸ் தி லார்ட். மதுபானத்துக்கு ஏதுவாய் வெறிக்கொள்ளாமல் ஒரு விதமான உலக போதையினாலே, ஆமென், இந்த இச்சையினாலே சிற்றின்பமினாலே, ஆமென், நாம் சிறைப்பட்டு மதீனமாய், ஆமென் சோத்திரம், நிர்விசாரமான வாழ்க்கை வாழாமல், பிரைஸ் தி லார்ட், வேதம் சொல்கிறது ஆவினாலே நிறைந்து, ஆமென், நாம் பெற்றுக்கொண்ட அந்த வரத்தை 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம், ஆமென், 6ஆம் வசனத்தின்படி அந்த ஆவின் வரத்தை, பலத்தின் ஆவியை, அன்பின் ஆவியை, தெளிந்த புத்தியின் ஆவியை, அந்த வரத்தை அனல் மூட்டி எழுப்ப வேண்டிய காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இட்ஸ் டைம் டு வேக் அப். வேதம் சொல்லுகிறது காலமாயிற்று. ஆமென். நாம் காலத்தை அறிந்தவர்களாய், ஆமென், முதலாவது என்ன செய்ய வேண்டும் என்றால் வேதத்தில் வாசிக்கிறோம், ரோமர் 13ஆம் அதிகாரம் 11, 12. ஆமென். நித்திரை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேளையாயிற்று. நித்திரை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேளையாயிற்று. இட்ஸ் டைம் டு வேக் அப். ஆண்டவர் இந்த காலவேளையில அதை தான் நம்மிடத்தில் இன்னைக்கு வெளிப்படுத்துகிறார். நம்மை சுற்றி நடக்கிற சம்பவங்களை குறித்து நமக்கு ஒரு உணர்வு தேவை. We must not be sluggish. ஆமென். ஒரு தூக்க மயக்கத்தோடு கூட, பிரைஸ் தி லார்ட், ஒரு நிர்விசாரமான வாழ்க்கையோடு கூட, மங்கி எரிகிற ஒரு திரியின் அனுபவத்தோடு கூட நாம் வாழாமல், நம்மை சுற்றிலும் நடக்கிற சம்பவங்களை கேள்விப்படுகிற நாம் ஆவியிலே விழிப்புள்ளவர்களாய் நாம் வாழ வேண்டும். தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் நாம் வாழ வேண்டும். ஆவியிலே நாம் செய்த கிரியை நாம் செய்ய வேண்டும். அதுதான் ஆண்டவர் இந்த இடத்துல நாம் எதிர்பார்க்கிறார். ஆமென். நாம் எப்படிப்பட்ட காலத்திலே வாழ்கிறோம்? ஆமென். எழுந்திருக்க வேண்டிய ஒரு அனுபவம். பிரைஸ் தி லார்ட். நம்முடைய வாழ்க்கை குறுகினது. ஆமென். ஒரு அஞ்சால் காலன் ஓடுகிற ஓட்டத்தை போல இருக்கிறது, புகையை போல இருக்கிறது. இதை நாம் புரிந்தவர்களாய் இந்த நாட்களை நாம் வாழ வேண்டும். நாம் கேட்கிற காரியங்கள், பார்க்கிற காரியங்கள், ஆமென், பூமியிலே வேத வசனத்தில் சொன்னது போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட வருகைக்கு முன்பதாக இப்படிப்பட்ட அடையாளங்கள் நேரிடும். இதெல்லாம் வேதனைக்கு ஆரம்பம். இப்படிப்பட்ட அடையாளங்களை பார்க்கிற கேள்விப்படுகிற நாம், பிரைஸ் தி லார்ட், அவர் பரிசுத்தராய் இருந்தது போல நாம் பரிசுத்தமாய் வாழ நாம் விழித்திருக்க வேண்டும். சபை மனவாட்டியாய், ஆண்டவர் அதை மனவாட்டிக்கு கர்த்தர் ஒப்பிட்டு பேசியிருக்கிறார். ஆமென். சபை வரும்பொழுது எப்படி மனவாட்டி ஆயத்த மனவாளனை சந்திக்க ஆயத்தத்தோடு விழித்திருக்கிறாளோ, அதே போல நீங்களும் நானும் கரைத்துறையற்ற மனவாட்டியை போல என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய மனவாளனை சந்திக்க ஆயத்தத்தோடு இருக்க வேண்டும். நம்முடைய கண்கள், ஆமென், விழித்திருக்க வேண்டும். நம்முடைய இருதயங்கள் பரிசுத்த ஆவினால நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். ஒரு உற்சாகத்தின் ஆவி நமக்கு தேவை. நம்முடைய காதுகள் எல்லாம் திறந்த வண்ணமாய் இருக்க வேண்டும். எக்கால சத்தத்தை கேட்க, மனவாளனின் சத்தத்தை கேட்க நம்முடைய காதுகள் திறந்திருக்க வேண்டும்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பல ஓமைகளை சொல்லும் பொழுது மார்க் எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 32 வசனம் தொடங்கி 37 வசனம் வரையிலும் அவர் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், ஒரு மனிதன் ஒரு எஜமானன் தன் வீட்டை சில வேலைக்காரரிடத்தில் விட்டுவிட்டு தூரமான தேசத்துக்கு போய் திரும்பி வருகிறார். ஆமென். அவர் வரும் பொழுது அவர் எதிர்பார்ப்பது என்ன? ஆமென், தன்னுடைய வேலைக்காரர்கள் விழித்திருக்கிறவர்களாய் ஆமென் அவர் பார்க்க விரும்புகிறார். எப்போ வருவாருன்னு தெரியாது. இரவு சென்று போயிட்டு இரவில் வரலாம், நடுஜாமத்தில் வரலாம், அதிகாலையில் வரலாம், கோழி கூவும் வேளையிலே வரலாம், எப்ப வேணா வரலாம். மார்க் எழுதின சுவிசேஷம் 13:32. ஆமென். அவருடைய வருகை, அவருடைய நாள் யாருக்குமே தெரியாது, தூதர்களுக்கு தெரியாது, இயேசுக்கு தெரியாது. ஆமென். பிதா ஒருவருக்கே கர்த்தர் இந்த நாளை அறிந்திருக்கிறார். ஆகையால் நம் காலத்தை அறிந்தவர்களாய் நாம் விழித்திருக்க வேண்டும். காரணம், அவர் எப்ப வேணா வரலாம். ஒரு திருடனை போல வரலாம், நடுஜாமத்தில் வரலாம், இரவில் வரலாம், அதிகாலையில் வரலாம், கோழி கூவும் நேரத்தில் வரலாம். வேதம் சொல்லுகிறது, அவர் வரும் பொழுது என்ன எதிர்பார்க்கிறார்? விழித்திருக்கிறவர்களாய் நாம் விழித்திருக்க வேண்டும். பிரைஸ் தி லார்ட். விழித்திருக்கிறவர்களை நாம் காணப்பட வேண்டும். லூக்கா எழுதின சுவிசேஷம் 12:35-48 அதை தான் கர்த்தர் சொல்லுகிறார். கச்சையை கட்டி கொண்டவர்களாய் ஆமென் நம்முடைய விளக்கு எரிந்து கொண்டிருக்க வேண்டும். நம்முடைய ஆமென் தீவட்டிகள் அணைந்து போக விடக்கூடாது. 5 புத்தி உள்ள கன்னிகளை போல பிரைஸ் தி லார்ட் ஒரு நிறைவோடு கூட, நம்முடைய பாத்திரம் நிரம்பி வழிகிற அனுபவத்தோடு கூட, ஒரு மங்கி எரிகிற அனுபவத்தோடு கூட அல்ல. ஆமென். சோத்திரம். ஆதியில் இருந்த அந்த பிரதிஷ்டை, ஆமென், அந்த பரிசுத்த ஆவியின் நிறைவு, அந்த வசனத்தின் நிறைவு, ஆமென், முழு வாஞ்சையோடு கூட தேவ சமூகத்திலே விழிப்போடு காத்திருக்கிற புத்தி உள்ள கன்னிகைகளை போல ஆயத்தம். கச்சையை கட்டி கொண்டு நிற்கிற அனுபவம் ஆயத்தம். அல்லேலூயா. ஆயத்தத்துக்கு அடையாளமா இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, விளக்கு எரிந்து கொண்டுகிற அனுபவம். ஆமென். மணவாளன் வரும் பொழுது ஆமென் சோத்திர மணவாளனை அந்த காணத்தக்கதான அந்த வெளிச்சம் நமக்கு தேவை. நாம் போகும் பாதையை நமக்கு காட்டக்கூடிய அந்த வசனத்தின் வெளிப்பாடு நமக்கு தேவை. நம்மை மற்றவர்கள் காணக்கூடிய விதத்தில் அந்த வெளிச்சம் பிரகாசிக்க வேண்டும். இவர் மணவாட்டி, இந்த சபை மணவாட்டி என்பதை வெளிச்ச போட்டு மற்றவர்கள் ஒரு அங்கீகாரத்தையும் மற்றவர்கள் காணக்கூடிய விதத்தில் அந்த தீவட்டி எரிந்து கொண்டிருக்க வேண்டும். அதுதான் தாவீது ஜெபிக்கிறார். என் ஆமென் விளக்கை ஏற்றும், என் இருளை வெளிச்சமாய் மாற்றும். ஹல்லேலூயா. ஆண்டவர் அதை எதிர்பார்க்கிற விழிப்போடு காத்திருக்க வேண்டுமா? மார்க் எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 32-37 வரைக்கும் வாசிக்கும் பொழுது தேவன் அங்கே வேலை செய்கிற ஒவ்வொரு வேலைக்காரனுக்கு ஒரு பொறுப்பை கொடுத்து சென்றிருக்கிறார். ஒரு உத்தரவாதத்தை கொடுத்து, ஒரு பணியை கொடுத்து போயிருக்கிறார். அவர் வரும் பொழுது எப்படி இருக்க வேண்டும் என்றால், அரைக்குறையான வேலை அல்ல வேலையே செய்யாத ஒரு வேலைக்காரனை போல, சோம்பேறியை போல அல்ல, அல்லது ஆமென் அரைக்குறையான வேலையை செய்தவர்களாக அல்ல, முழுமையாய் அந்த பணி இயேசுவை போல சிலுவையிலே சொன்னாரே எல்லாம் முடிந்தது என்று சொல்லி தனக்கு கொடுக்கப்பட்ட காலகட்டத்தில் பிதாவின் சித்தத்தை செய்து தன் ஓட்டத்தை ஜெயமாய் முடித்தாரே அப்போஸ்தலனாகிய பவுலை போல ஆமென். தேவன் வரும் பொழுது நம் வேலை, நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த பணியை நிறைவேற்றி முடித்தவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். அல்லேலூயா. தேவன் தாளந்துகளை குறித்து நாம் மத்திய எழுதின சுவிசேஷம் 25ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். ஆமென். கர்த்தர் ஆண்டவர் என்ன செய்கிறார்? தன்னுடைய வேலைக்காரர்களுக்கு தாளந்துகளை கொடுக்கிறார். ஒருவன் 1 தாலந்து, 2 தாலந்து, 5 தாலந்து, 10 தாலந்து. இந்த 1 தாலந்தை வைத்தவன் அவன் பயத்தினால் அதை புதைத்து விட்டான். அதை ஆமென் அதற்குரிய ஒரு முயற்சி அவன் எடுக்கவே இல்லை. ஆமென். பைபிளை வாசிக்கிறோம், 5 தாலந்தை படைத்தவன் 10ஆய் மாற்றினான். ஆமென். 2 நாளாய் மாற்றினான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரும் பொழுது என்ன செய்தாராம்? உள்ளவனுக்கு இன்னும் கொடுக்கப்பட்டது, இல்லாதவனுக்கு, அதை பயன்படுத்தாதவனுக்கு அதிலிருந்து எடுத்து பயன்படுத்தினவனுக்கு கொடுக்கப்பட்டதை பார்க்கிறோம். அவனை கொஞ்சத்தில் உண்மையாய் இருக்கிறதை கண்டு அநேகருக்கு அவனை அதிபதியாய் கர்த்தர் மாற்றினார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரும் பொழுது 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 17-18 வசனத்தின்படி நியாய தீர்ப்பு நாளிலே நாம் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு தேவ சமூகத்தில் நாம் நிற்கும் பொழுது ஆண்டவர் கொடுத்த நேரத்தையும் ஆண்டவர் கொடுத்த வாய்ப்புகளையும் சரியாய் பயன்படுத்தி, ஹல்லேலூயா, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் அன்னைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவை பார்த்து சொல்லுகிறார், நீ சுவிசேஷகனுடைய வேலையை செய். ஆமென். நீ வார்த்தையை ஜாக்கிரதையா பிரசங்கம் பண்ணு. இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு ஒரு பொறுப்பை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் ஆயத்தப்பட வேண்டும், பிறரை ஆயத்தப்படுத்த வேண்டும். எப்படிப்பட்ட காலம்? காலத்தை அறிந்தவர்களாய் நித்திரை விட்டு எழுந்திரத்தக்க வேலையாயிற்று. பிரைஸ் தி லார்ட். இரண்டாவதாக நாம் பார்க்கிறோம், அங்கே வேதத்திலே வாசிக்கிறோம், ரோமர் 13ஆம் அதிகாரம் 12 வசனம், இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று, ஆகையால்
அந்தகாரத்தின் கிரியை நாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள வேண்டும். இட்ஸ் நாட் only the time to wake up, but it's a time to put away, amen, the deeds of darkness and be armed, amen, with the weapons of light. ஒளியின் ஆயுதங்களை நாம் தரித்து கொண்டவர்களாக இருக்க வேண்டும். இருளின் கிரியைகளை தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை நாம் தரித்து கொள்ள வேண்டும். கைகளை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாமா? ஆமென். இருளின் ஆயுதங்கள், ஆமென். தேவன் வரும் பொழுது, ஆமென், இந்த உலகத்தில் அவர் வெளிச்சத்தை நிலைநாட்ட வல்லவர், நீதியை நிலைநாட்ட அவர் வல்லவராக இருக்கிறார். வேதம் அதான் சொல்லுகிறது, இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று. என் ஆண்டவர் ஒரு நாள் வருவார். இந்த அந்தி கிறிஸ்து இந்த பிசாசின் கிரியைகளுக்கு, அவன் முரட்டாட்டம், வன்முறை, பாவம், இவைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து நீதி வாசம் பண்ணுகிற பூமியாய் கர்த்தரை மாற்றப் போகிறார். நீங்களும் நானும், ஆமென், அந்த பரிசுத்த வாழ்க்கைக்காக, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு நேராய் கடந்து போவதற்கு நீங்களும் நான் ஆயத்தத்தோடு இருக்க வேண்டும். அதுக்கு செய்ய வேண்டிய காரியம் என்ன? இருளின் கிரியைகளை தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள வேண்டுமா? எதற்கு ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள வேண்டும்? வாசிக்கலாம். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். The book of Ephesians chapter 6 verse 13. 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும். தீங்கு நாள், நாம் வாழ்கிற நாட்கள் தீங்கு நாள். அவைகளை நாம் எதை எதிர்க்கவும்? சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாக இருக்கும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அல்லேலூயா, ஆமென். ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்த்து நிற்க. எவைகளை? ஆமென். ஆகாய மண்டல பொல்லாத அசுத்தாவிகள், துரைத்தனங்கள், அதிகாரங்கள், இவைகளெல்லாம் எதிர்த்து நிற்க. மாம்சத்தோடு இரத்தத்தோடு மாத்திரம் நமக்கு போராட்டம் அல்ல. இவ்வுலகத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடு, வானமண்டல பொல்லாத அசுத்தாவிகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. நம்முடைய போராயுதங்கள் மாம்சம் அல்ல, தேவ ஆவியினால் அரண்களை நிர்மூலமாக்க, தேவனை பற்றி அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையான எண்ணங்களை சிறைப்பிடிக்க தேவ ஆவியினால் பலன் கொண்டது. தீங்கு நாளிலே அது ஆண்டவர் சொன்னார், நீ கர்த்தரிலும் சத்துவத்தில் வல்லமையாய் பலப்படு. ஆமென். தீங்கு நாள், பிசாசின் தந்திரங்களை நமக்கு தெரியாதவைகள் அல்ல. we are not unaware about the tactics of the devil. வேதத்திலே வாசிக்கிறோம், வேதம் தீங்கு நாளிலே அவைகளை எதிர்த்து நிற்க, சகலத்தையும் செய்து முடித்து திராணி உள்ளவர்களாய் நிற்கும்படி வேதம் சொல்லுகிறது. சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ளுங்கள், தொடுத்து கொள்ளுங்கள், எடுத்து கொள்ளுங்கள். காரணம், பொல்லாங்கன் இன்றைக்கு ஏகிற அக்கினி அஸ்திரங்கள். நம் நீதியை விட்டு, தேவனுடைய நீதியை நாம் தரித்து கொள்ள வேண்டும். நம்முடைய நீதி, தேவன் தந்த அந்த நீதியிலே இன்னும் நான் வளர வேண்டும். அந்த நீதியிலிருந்து நம்மை வழிவிலகச் செய்யும்படி பிசாசு பொல்லாத அக்கினி அஸ்திரங்கள் எய்கிறதை நாம் பார்க்கிறோம். பிரைஸ் தி லார்ட். நம்முடைய சிந்தையை கரைப்படுத்தும்படி, ஆமென், உலக கவலைகள், உலகத்தின் காரியங்களினாலே நம்மை கரைப்படுத்தி, நம்முடைய சிந்தையை கரைப்படுத்த நினைக்கிற பொல்லாத பிசாசு பல தீய காரியங்களை விதைக்க நினைக்கிறார். ரட்சிப்பின் தலைச்சீராவை அணிந்தவர்களாக, ஆமென், தெளிந்து புத்தி உள்ளவர்களாய் இருக்கும்படி, நீதியின் மார்க்கவசத்தை அணிந்தவர்களாய், ஆமென், சத்தியம் என்னும் கச்சையை, ஆவி என்னும் பட்டயத்தை பிடித்தவர்களாய், சுவிசேஷம் என்னும் பாதரட்சங்கள், ஆயத்தம் என்னும் பாதரட்சைகளை அணிந்து கொண்டவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக, ஆமென், விசுவாசம் என்னும் கேடயத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். காரணம் என்ன? இந்த விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஆண்டவர் வந்து கேட்ட பார்ப்ப, இந்த கடைசி நாட்கள் வரும்போது விசுவாசத்தை காண்பாரோ. ஆகையால் வேதம் சொல்கிறது இருளின் கிரியை. அந்த இருளின் கிரியை என்ன? ஆமென். ரோமர் 13ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லுகிறது, களியாட்டும் வெறியும் வேசித்தனமும், களியாட்டு, வெறி, வேசித்தனம், காமவிகாரம், வாக்குவாதம், பொறாமையும் உள்ளவர்களாய் நடவாமல். ஆமென். பொறாமை உள்ளவர்களாய் நடவாமல் பகலிலே நடக்கிறவர்களை போல சீராய் நடக்க கடவோம். புத்தி உள்ளவர்களாய் நடக்கணும், ஞானம் உள்ளவர்களாய் நடக்கணும். பிரைஸ் தி லார்ட், ஹalleluya. தேவன் நமக்கு வைத்திருக்கிற பாதையிலே நடக்கணும். பாரமான அனைத்தையும் நெருங்கி நிற்கிற பாவத்தை உதறி தள்ளிட்டு விசுவாசத்தை துவக்கிற முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற பாதையிலே சீராய் பொறுமையாய் நாம் ஓட வேண்டும். ஹalleluya. இந்த ஆண்டவர் அதைத்தான் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். வேதம் சொல்கிறது, இப்படிப்பட்ட குணாதிசயங்களை, களியாட்டு, வெறித்தனம், வேசித்தனம், காமவிகாரம், வாக்குவாதம், ஆமென், பொறாமை உள்ளவைகளா, இவைகளெல்லாம்,
ஆவிக்குரியவைகள் அல்ல, ஆவிக்குரிய கனிகள் அல்ல. இவைகளெல்லாம் உலகத்துக்குரியவைகள். பிரைஸ் தி லார்ட். இவைகளெல்லாம் உலகத்துக்குரியவைகள். இவைகளெல்லாம் சத்துருடைய ஆயுதங்கள், சத்துருடைய காரியங்கள். ஆமென். இவைகளுக்கு நாம் இடம் கொடாமல், இவைகளெல்லாம் இருளின் கிரியைகள், இவைகளை தள்ளி விட்டு பிரைஸ் தி லார்ட், ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள வேண்டும். பிரைஸ் தி லார்ட். ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள வேண்டும். ஆமென். நீதியை தரித்து கொள்ள வேண்டும். ஆமென். பரிசுத்தத்தை தரித்து கொள்ள வேண்டும். விசுவாசத்தை தரித்து கொள்ள வேண்டும். ரட்சிப்பை தரித்து கொள்ள வேண்டும். பிரைஸ் தி லார்ட். இதை தான் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஆமென். we must be dressed up. ஆண்டவருடைய வருகை குறித்து கர்த்தர் ஒவ்வொரு ஓமைகளை சொல்லும் பொழுது மணவாட்டி வஸ்திரத்தை தரித்தவளாய், ஹல்லேலூயா, ஆமென், பிரைஸ் தி லார்ட், கச்சையை கட்டி கொண்டவர்களாய் ஆயத்தத்தோடு அங்கே ஒரு ரெடினஸை கொடுக்கிற காண்பிக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரும் பொழுது நாம் நிர்வாணிகளாய் நிற்கக்கூடாது. ஆமென். எல்லாவற்றையும் இழந்தவர்களாய் இருக்கக்கூடாது. நம்முடைய வஸ்திரம் கரைப்பட்டதாய் இருக்கக்கூடாது. நீதியின் வஸ்திரம், ரட்சிப்பின் சால்வை, ஹல்லேலூயா, துதியின் ஆடையை அணிந்தவர்களாய் ஒரு முழுமையான பரிபூரணமான மனவாட்டியாய் நாம் நிற்க வேண்டும். இதை தான் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். we cannot stand before Jesus naked. நிர்வாணிகளாய் நாம் நிற்க முடியாது. ஆமென். பிரைஸ் தி லார்ட். நமக்கு விரோதமாக எத்தனையோ பொல்லாங்கன் அக்கினி அஸ்திரங்கள் ஏவி கொண்டிருக்கிறான். நம்மை விசுவாசத்திலிருந்து நம்மை வழிவிலகச் செய்யும்படி, ஆமென், இன்னைக்கு இச்சைகளை தூண்டி விடுகிற காரியங்கள். நீங்களும் நானும், ஆமென், ஸ்தோத்திரம், ஆயுதம் தரித்த பலவான்களாய் நாம் இருக்க வேண்டும். தீங்கு நாளிலே எதிர்த்து நிற்கும் சகலவற்றையும் செய்து முடிக்க திராணி உள்ளவர்களாய் நிற்கும்படி நாம் இந்த ஆயுதங்களை தரித்து கொள்ள வேண்டும். இட்ஸ் டைம் not only to wake up, it's time to put aside all the deeds of darkness, amen, and to be armed, amen, with the armor of light. amen. வெளிச்சத்தின் ஆயுதங்களை தரித்திருக்கிற நேரமாயிற்று, வேளையாயிற்று, காலமாயிற்று. மூன்றாவது 14ஆம் வசனத்தை வாசிக்கலாம். துர்ச்சைகளுக்கு இடமாக, துர்ச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொள்ளுங்கள். ஆமென். துர் இச்சைகளுக்கு இடமாக. do not make any provision for the lust. hallelujah. no provision for the lust. இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல். ஆமென். என்ன காலமாயிற்று? இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ள வேண்டிய காலமாயிற்று. நாம் காலத்தை அறிந்தவர்களாய், என்ன காலம்? நாம் முந்தி ரட்சிப்பு எப்படி நமக்கு இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டோமோ, ரட்சிப்பு எப்படி சமீபமாக இருந்ததோ, அதை பார்க்கிலும் இது அதிகமாக சமீபமாயிற்று. அவரை முகமுகமாய் நாம் தரிசிக்க போகிறோம். ஹல்லேலூயா. வாசப்படியிலே வந்தவர் நிற்கிறார். சமீபமாயிற்று. ஆமென். நித்திரை விட்டு எழுந்திருக்கிற வேளையாயிற்று. ஆமென். இருளின் கிரியைகளை தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரிக்க வேண்டிய வேளையாயிற்று. மாம்ச இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் கிறிஸ்துவை ஆகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ள வேண்டிய வேளையாயிற்று. It's time to put on Jesus Christ. It's time to put aside the deeds of darkness. It's time to wake up. கர்த்தர் நம்மோடு கூட இந்த கால வேளையிலே இடைப்படுவாராக. அப்போஸ்தலனாகிய பவுலுக்குள் இருந்த தரிசனம் நம்மோடு கூட இருக்கட்டும், நம்மில் இருக்கட்டும். பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 13, 14 அவர் சொல்லுகிறார், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நோக்கி நான் எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதை பிடித்துக் கொள்வது பற்றி கொள்ளும்படி, ஆமென், அதை அடையும்படி ஆசையாய் தொடர்கிறேன். ஹல்லேலூயா. பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் 11ஆம் வசனத்தில் அவர் அழகாய் சொல்லுகிறார், நான் எனக்கு ஒரு ஆசை உண்டு. அந்த ஆசை என்ன? நான் இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும், அவரில் வளர வேண்டும், அவருடைய பாடு அடக்கத்திற்குள் உயிர்த்தெழுதலுக்குள் அவரை போல நான் மாற வேண்டும். கொலோசியர் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிக்கலாம். 3:3. ஏனென்றால் நீங்கள் மரித்தீர்கள், உங்கள் ஜீவன் கிறிஸ்துவுடனே தேவனுக்குள் மறைந்திருக்கிறது. We must be wrapped in Jesus Christ. எப்படி ஒரு வஸ்திரத்தை அணிகிற நாம் அந்த வஸ்திரத்தை நாம் எப்படி உணர்கிறோமோ, அந்த வஸ்திரம் எப்படி நமக்கு நம்முடைய இன்னும் அழகு கூட்டுகிறதோ, நம்முடைய ஆமென் ஸ்தோத்திரம், நம்முடைய சரீர அமைப்புக்கு, அதே போல அந்த வஸ்திரம் எப்படி நம்மை பாதுகாக்கிறதோ, அதே போல நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு இன்னும் அர்த்தத்தை கூட்டக்கூடிய, இன்னும் அழகு சேர்க்கக்கூடிய இயேசுவை, அவருடைய சிந்தையை நாம் தரித்து கொள்ள வேண்டும். ஆமென்.
அவரை ஒவ்வொரு நாளும் நாம் உணரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆமென். அவருடைய பாதுகாப்பை நாம் அனுபவிக்க வேண்டியவர்களாக இருக்கணும். we must feel, we must touch Jesus Christ. அவரை வஸ்திரத்தை போல நாம் அணிந்து கொள்ள வேண்டும். கைகளை வைத்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாம். ஒரு புதிய மனுஷனாய் நாம் வாழ வேண்டும். இயேசுவின் சுபாவத்தை நாம் தரித்து கொள்ள வேண்டும். அவர் பார்க்கிற வண்ணமாய் நாம் பார்க்க வேண்டும். அவர் பேசுகிற வண்ணமாய் நாம் பேச வேண்டும். ஆமென். அவர் சிந்திக்கிற வண்ணமாய் நாம் சிந்திக்க வேண்டும். அப்போஸ்தலர் நடபடிகள் 17:28 அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், நாம் அவருக்குள் பிழைத்திருக்கிறோம், அவருக்குள் இருக்கிறோம், அவரால் அசைகிறோம், அவருக்குள் தான் நம்முடைய வாழ்க்கை. ஆமென். the source of our existence is in Jesus Christ. ஏனெனில் அவருக்குள் நாம் பிழைக்கிறோம், அசைகிறோம், இருக்கிறோம். ஆமென். the source of existence. அப்போஸ்தலர் நடபடிகள் 17:28 படி அவருக்குள் நாம் பிழைக்கிறோம், ஆமென், அசைகிறோம், இருக்கிறோம். அப்படி என்றால் அவருக்குள் நாம் பிழைக்கிறோம், அவரால் அசைகிறோம், அவரால் நாம் இருக்கிறோம். அப்படி என்றால் இயேசுவை தரித்து கொள்கிற ஒரு அனுபவம். கொலோசியர் 3:3 படி கிறிஸ்துவுடனே தேவனுக்குள் நம்முடைய ஜீவன் மறைந்திருக்கிறது. ஒரு மறைக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. ஆமென். அதுதான் இன்னைக்கு கர்த்தர் நமக்கு தேவை. பரிசுத்த ஆவியானவரை நாம் லூக்கா 24:49 படி அந்த பரிசுத்த ஆவியை தரித்து கொள்ள வேண்டிய ஒரு அனுபவம் நமக்கு தேவை. கொலோசியர் 3:14 படி அன்பை தரித்து கொள்ளுகிற ஒரு வாழ்க்கை நமக்கு தேவை. அவர் அன்பாகவே இருக்கிறார். அந்த அன்பை தரித்து கொள்ளுகிற ஒரு அனுபவம் நமக்கு தேவை. ஆமென். கிறிஸ்துவின் வசனம் உங்களில் சகல ஞானத்தோடு பரிபூர்ணமாய் வாசமாய் இருக்கத்தக்க சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாட்டினாலும் ஒருவருக்கு ஒருவர் ஆமென் போதித்து புத்தி சொல்லிக்கொண்டு உங்கள் இருதயத்திலே கர்த்தரை பாடி அவரை தரித்து கொள்ளுகிற ஒரு அனுபவம் நமக்கு தேவை. கைகளை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாம். ஆனால் இன்னைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய சிந்தையை நாம் தரித்து கொள்ளக்கூடாதபடிக்கு, அவருடைய அன்பை தரித்து கொள்ளாதபடி, அவருடைய ஆமென் ஸ்தோத்திர சுபாவத்தை தரித்து கொள்ளாதபடி, இன்னைக்கு அவருடைய ஜீவனை நம்மிலிருந்து பிரதிபலிக்க கூடாதபடி தடை செய்கிறது என்ன தெரியுங்களா? இந்த ஆத்துமாக்கு விரோதமாய் போர் செய்கிற மாம்ச இச்சைகள், நம்முடைய சித்தத்துக்கு விரோதமாய், நம்முடைய உணர்ச்சிக்கு விரோதமாய், நம்முடைய அறிவுக்கு விரோதமாய் போர் செய்கிற மாம்ச இச்சைகள் தான் இன்னைக்கு தடையா இருக்கிறது. இன்னைக்கு உலகத்தில் அநேகர் தங்களோட ஆத்துமாவை கெடுத்து கொண்டிருக்கிறதை பார்க்கலாம். ஒருவன் உலகம் முழுதும் ஆதாயம் பண்ணலாம், தன் ஆத்துமாவை நஷ்டம் பண்ணினான், ஒரு லாபம் இல்லை. ஆகையால் தங்கள் ஆத்துமாவை காத்துக் கொள்வதற்கு இன்னைக்கு இந்த மாம்ச இச்சை நமக்கு விரோதமாய் ஆத்துமாக்கு விரோதமாய் போராடுகிற, சித்தம், உணர்ச்சி, அறிவுக்கு விரோதமாய் இருக்கிற இந்த மாம்ச இச்சைகளை நாம் மேற்கொள்வதற்கு, உலக வழக்கத்தின்படி வாழாதபடிக்கு, மாம்ச இச்சைக்கு நம்மை விட்டு போடாதபடிக்கு, கரை திரையற்ற பரிசுத்த மனவாட்டியாய் ஆமென் அவர் வரும்பொழுது பரிசுத்தமாய் நாம் காணப்படுவதற்கு இந்த ஆத்துமாவை எல்லா காவலோடு நாம் காத்துக்கொள்ள வேண்டும். அப்படி என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், கலாத்தியர் 5:16 வசனத்தை வாசிக்கலாம். கலாத்தியர் 5:16 வசனம். பின்னும் நாம் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சைகளை நிறைவேற்றாதிருப்பீர்கள். ஆமென். ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை, கிறிஸ்து இயேசுவை நான் தரித்து கொள்ள வேண்டும் என்றால், பிரைஸ் தி லார்ட், இந்த மாம்ச ஆத்துமா குரோதமாய் போர் செய்கிற இந்த மாம்ச இச்சைகள் நம் உடலை பேணாமல், ஏனால் இந்த சரீரம் கர்த்தருடையது, கர்த்தரை சரீரத்துக்குரியவர், இது தேவனுடைய ஆலயம். ஆகையால் இந்த சரீரமானது ஆத்துமாவையும் ஆவியும் சுமந்து நிற்கிறது. இதை நாம் பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டும் என்றால், மாம்ச இச்சைகளுக்கு நம்மை விட்டு போடாமல் இருக்க வேண்டும் என்றால், நம் கிறிஸ்துவை தரித்து கொள்ள வேண்டும் என்றால், அதுக்கு ஒரே ஒரு வழி. வேதம் சொல்கிறது, இன்னைக்கு ஆவிக்கேற்றபடி ஆமென் என்ன செய்ய வேண்டும்? நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சைகளை நிறைவேற்றாதிருப்பீர்கள். ஆவிக்கேற்றபடி நாம் நடந்து கொள்ளும் பொழுது நம் மாம்ச இச்சைகளை நிறைவேற்ற மாட்டோம். காரணம், இந்த ஆவியானவர் நமக்கு தந்துருளி இருக்கிறாரே பிதாவானாலே, குமாரனாக இயேசு கிறிஸ்துவினாலே. அந்த ஆவியானவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னார்? நீதியை குறித்து, நியாயத்தை குறித்து, ஆமென் பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துகிற ஆவியானவர். the spirit of conviction, கண்டித்து உணர்த்துகிற ஆவியானவர் நமக்கு தேவை. ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிற ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்வீர்களானால் ஆமென் சோத்திரம், மாம்ச இச்சைகளை நிறைவேற்றாதிருப்பீர்கள். காரணம் என்ன? 17 வசனம். மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியது
நீ செய்ய வேண்டும் என்கிறவர்களை செய்யாதபடிக்கு நீ செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமா இருக்கிறது. அப்படி என்றால் நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ அதை நீங்க செய்யாதபடிக்கு தடையா இருக்கிறது என்னென்ற அந்த மாம்சம். இது ரெண்டு ஆவி மாம்சம் ஒன்றுக்கு ஒன்று ஆமென் விரோதமா இருக்கிறது. வேதத்திலே வாசிக்கிறோம் இவைகள் எல்லாம் நாம் மேற்கொள்ள வேண்டும். இந்த மாம்சத்தின் கிரியைகள் வெளிரங்கமா இருக்கிறது. 19 வசனத்திலிருந்து 21 வசனத்தை பாருங்களேன். மாம்சத்தின் கிரியைகள் வெளிரங்கமா இருக்கிறது. அவைகள் விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரகாராதனை, பில்லிசூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், அப்புறம் பொறாமைகள், கொலைகள், வெறிகள், களியாட்டு முதலானவைகள் இப்படிப்பட்டவைகள் செய்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பது இல்லை என்று முன்னமே நான் சொன்னது போல இப்பொழுது உங்களுக்கு சொல்லுகிறேன். அல்லேலூயா. மாம்சத்தின் கிரியைகள் ரோமர் கலாத்தியர் 5:19-21 21 வரைக்கும் சொல்லப்பட்டது போல இந்த சுபாவங்கள் நமக்கு இருக்கும் வரையிலும் ஆமென் சோத்திரம் இவைகளெல்லாம் கிறிஸ்து நம்மிலே வெளிப்படக்கூடாதபடி தடையா இருக்கும். ஆகையால் இந்த காணவழியில ரோமர் 13 வசனம் சொன்னது போல மாம்சத்தினாலே உங்கள் மாம்சத்துக்கு இச்சைக்கு ஆமென் மாம்ச இச்சைகளுக்கு இடமாக உங்கள் உடலை பேணாமல் நீங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ள வேண்டும். இந்த காலவெளியில என்ன காலம் ஆயிற்று என்று சொன்னால், முதலாவது ஆமென் நம் காலத்தை அறிந்தவர்களாய். எப்படிப்பட்ட ஒரு காலம்? ஆமென் நித்திரை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேலை ஆயிற்று. இரண்டாவது இருளின் கிரியைகளை தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள வேண்டிய காலமாயிற்று. மூன்றாவது மாம்ச இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ள வேண்டிய காலமாயிற்று. இந்த காலவேளையில் நீங்களும் நானும் பரிசேயர்களாய் ஆயக்காரர்களைப் போல அல்ல, காலத்தை அறிந்தவர்களாய் காலத்தை பிரயோஜனப்படுத்தி ஞானமற்றவர்களாக அல்ல ஞானமுள்ளவர்களாய் நடந்து கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. உள்ளான மனுஷன்ல வல்லமையாய் பலப்பட கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆண்டவரை நோக்கி நாம் எல்லாரும் ஜெபிக்க போகிறோம். பரிசுத்தமும் இரக்கம் உள்ள நல்ல ஆண்டவரே, இன்னைக்கு நீர் எங்களுக்கு தந்த வேத பகுதிக்காய் நன்றி. ரோமர் 13:11-14 வரைக்கும் நாங்கள் வாசித்த வசனத்தின்படி கர்த்தாவே, நாங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு விசுவாசிகளா ஆன போது ரட்சிப்பு எவ்வளவு சமீபமா இருந்ததோ அதை விட இப்பொழுது அதிக சமீபமா இருக்கிறது. ஆண்டவரே, எங்கள் ஆத்தும மீட்பு சமீபமா இருக்கிறது. ஆகையால் ஆண்டவரே அப்பா, நாங்கள் காலத்தை அறிந்தவர்களாய் கர்த்தாவே, நாங்கள் நித்திரை விட்டு எழுந்திருத்தக்கத்தான காலமாயிற்று. ஆண்டவரே கர்த்தாவே ஸ்தோத்திரம். சோம்பேறிகளைப் போல வாழாதபடி காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொண்டு ஞானமற்றவர்களாக அல்ல ஞானமுள்ளவர்களாய் வாழ ஆண்டவரே கர்த்த மதுபாதனத்துக்கு ஏதுவாய் வெறி கொள்ளாமல் ஆண்டவரே ஆவிலால் பலப்பட உள்ளான மனுஷன்ல ஆவில பலப்பட நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியா நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம். ஆண்டவரே, ஒரு புத்தி உள்ள கன்னிகளைப் போல அறையை கட்டி கொண்டு தீவட்டிகளை கைகளில ஏந்தி கொண்டு மனவாளனை சந்திக்கிற அந்த வேத வசனத்தின் வெளிச்சத்திலே நாங்கள் நடக்க என் ஆண்டவர் எங்களுக்கு கிருபை செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மனவாளனாகிய இயேசு கிறிஸ்து எங்களுடைய எஜமானன். ஆண்டவர் எங்கள் தோட்டக்காரர். நீ வரும் பொழுது கர்த்தாவே நாங்கள் தூங்குகிறவர்களாக அல்ல தகப்பனே, எப்பொழுது ஆயத்த விழிப்போடு கூட நேச மனவாளனை சந்திக்க ஆண்டவரே ஒரு ஆயத்தத்தோடு காணப்பட ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம். இந்த உலகத்தின் காரியமோ ஆண்டவரே கர்த்தாவே பின்மாற்ற ஜீவியமோ ஆண்டவர் ஒரு நாளும் கர்த்தர் எங்களை ஒரு நித்திரைக்குள் கொண்டு போய் விடாதபடி கர்த்தாவே ஆண்டவரே விசுவாசம் உள்ளவர்களாக ஆத்தும பாரம் உள்ளவர்களாக ஆண்டவரே சீஷர்களை போல இயேசு ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் நித்திரை செய்து கொண்டிருந்தார்கள். ஆண்டவர் அவர்களுக்குள்ள ஒரு ஆவிக்குரிய உணர்வு இல்லை, அவர்களுக்குள்ள ஒரு ஆத்தும பாரம் இல்லை. இயேசுவின் இருதயத்தை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. நீங்களும் நானும் ஆண்டவருடைய இருதயத்தை புரிந்து கொண்டால் ஒரு நாளும் ஆமென் உலக காரியங்களுக்கு நாம் இடம் கொடுக்க மாட்டோம். நித்திர மயக்கத்தில் நாம் இருக்க மாட்டோம். ஆமென் we will not be sluggish. ஆண்டவரே, ஆயத்தத்தோடு கூட அனலாய் இருப்போம். ஆண்டவரே, எங்கள் பலிபீடத்தில் அக்கினி எப்பொழுதும் ஆண்டவர் அனல் கொண்டு எரிந்து கொண்டே இருக்கும் கர்த்தாவே. ஸ்தோத்திரம். நாங்கள் ஆவிலே அனலாய் இருப்போம் கர்த்தாவே. ஆண்டவரே, இது விழித்திருக்க வேண்டிய காலம் ஆயிற்று கர்த்தாவே. காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டிய காலம் ஆயிற்று கர்த்தாவே. ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்த பொறுப்பையும் வாய்ப்பையும் சரியாய் பயன்படுத்த வேண்டும். நீர் வரும் பொழுது ஒன்றும் செய்யாதவர்களைப் போல அல்ல, அரைக்குறையாக அல்ல, நீர் கொடுத்த தாளந்துகளை ஆண்டவரை பயன்படுத்தி தேவ
தேவனுடைய ராஜ்யத்தின் மகிமைக்காய் பயன்படுத்தி நீர் வரும் பொழுது உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வெட்கப்பட்டு நிற்காதபடிக்கு சந்தோஷமாய் நிற்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். இருளின் கிரியைகளை தள்ளிவிட்டு ஆண்டவர் ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொண்டு ஆண்டவரை கர்த்தாவே ஆண்டவர் இருளிலே நடக்கிறவர்களைப் போல அல்ல, பகலிலே சீராய் நடக்கிறவர்களைப் போல நாங்கள் வாழ ஆண்டவரே தீங்கு நாளிலே சகலவற்றையும் செய்து முடிக்க திராணி உள்ளவர்களாக ஆண்டவரும் குன்பதாய் தைரியமாய் நிற்க பொல்லாங்க நீகிற அக்கினி அஸ்திரங்களை அவிழ்த்து போடத்தக்கதாக ஆண்டவரை சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். ஆயுதம் தரித்த பலவான்களாய் வாழ எங்களுக்கு கிருபை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். மாம்சத்து இச்சைக்கு இடமைய ஆமென். மாம்ச இச்சைகளுக்கு இடமாக எங்கள் உடலை பேணாமல் ஆண்டவர் அசுத்தங்களினால் உலக காரியங்களால் சிற்றின்பங்களினால் எங்கள் உடலை எங்கள் சரீரத்தை கரைப்படுத்தாமல் எங்கள் ஆத்மாவை கரைப்படுத்தாமல் கிறிஸ்து இயேசுவாகிய கிறிஸ்து இயேசுவை நாங்கள் தரித்து கொள்ள ஆடையாக நாங்கள் தரித்து கொள்ள அவருடைய சிந்தையை நாங்கள் தரித்து கொள்ள அந்த பரிசுத்த சிந்தையை நாங்கள் தரித்து கொள்ள ஆண்டவர் அந்த மன தாழ்மை நாங்கள் தரித்து கொள்ள அந்த அன்பை தரித்து கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை தாராட்டும். ஆவின் கனிகளை ஆண்டவரே ஆண்டவர் சொன்னா இதோ நீங்கள் வல்லமையை தரித்து கொள்ளும்படி நீங்கள் எருசலேமிலே காத்திருங்கள் என்று சொன்னது போல அந்த பரிசுத்த ஆவியானவரை நாங்கள் தரித்து கொள்ள அந்த கிறிஸ்துவின் சுபாவத்தை தரித்து கொள்ள கர்த்தர் எங்களுக்கு நீர் கிருபை பாராட்டும்படியாய் நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம். ஆண்டவரே கர்த்தாவே இந்த மாம்ச இச்சையின்படி நாங்கள் நடவாமல் இந்த மாம்ச இச்சைகளை எங்களால் மேற்கொள்ள முடியாது. எங்களுக்கு தேவை ஆவியின் பலன். ஆவியின்படி நடக்கும் பொழுது நாங்கள் மாம்ச இச்சைகளை நிறைவேற்ற மாட்டோம். கர்த்தாவே இந்த ஆவியானவரால் நடத்தப்பட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த மாம்சத்தின் கிரியைகள் எவைகளெல்லாம் எங்களில் இருக்கிறதோ அவைகளெல்லாம் இனம் கண்டு கொண்டு ஆண்டவரே அவைகளை எங்களை விட்டு அகற்றி ஆண்டவரே இந்த பழைய சாம்பல்களை அகற்றி நாங்கள் ஆவியிலே அனலா இருக்க ஆண்டவரே பலத்தின் ஆவியானவரை அன்பின் ஆவியானவரை ஆண்டவர் இச்சை அடக்கத்தின் ஆவியானவரை ஆண்டவர் நாங்கள் அனல் முட்டி எழுப்ப கர்த்தர் நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும்படியாய் நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம். ஆண்டவரே நீர் வரப்போகிறீர். ஆண்டவரே உம்முடையவர்களை ஆண்டவரே உம்மோடு கூட சேர்த்துக் கொள்ளும்படி நீர் வரப்போகிறீர். கர்த்தாவே ஆண்டவரே கர்த்தாவே எமக்கு நன்றி. ஆண்டவர் எங்களுக்குரிய ஆண்டவரே கர்த்தாவே வெகுமதியை கொடுக்கும்படி வரப்போகிறீர். அப்பா ஆண்டவர் எங்களுக்குரிய ரிவார்டை கொடுக்க நீர் வருக போகிறீர். ஆண்டவரே இந்த உலகத்தை நியாயம் தீர்க்க நியாயாதிபதியாய் நீர் வரப்போகிறீர். உம்மை சந்திக்க நாங்கள் ஆயத்தப்பட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆமே. நாம் காலத்தை அறிந்தவர்களாய் நித்திரை விட்டு எழுந்திருத்தக்க வேலை ஆயிற்று. இருளின் கிரியைகளை தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள வேண்டிய வேலை ஆயிற்று. மாம்ச இச்சைகளுக்கு இடமாக உடலை பேணாமல் இயேசுவை தரித்து கொள்ள வேண்டிய வேலை ஆயிற்று. சத்திய வசனங்களுக்கு எங்களை முழுமையாக ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென். கர்த்தருடைய ஆசீர்வாதம் கர்த்தருடைய பிரசன்னம் உங்களோடு கூட இருக்கட்டும். இன்னைக்கு நாம் கேட்ட வசனத்தின்படி நாம் காலத்தை அறிந்தவர்களாய் காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொண்டு தேவன் கொடுத்த வாய்ப்புகளை சரியாய் பயன்படுத்தி கர்த்தர் கொடுத்திருக்கிற தாளந்து கிருபைகளை நாம் ஆமென் சரியாய் அவருடைய நாம மகிமைக்கின் ராஜ்ய மகிமைக்கென்று பயன்படுத்த ஆண்டவர் நமக்கு கிருபை தருவாராக. அவர் வரும் பொழுது நாம் வெட்கப்பட்டு போகாமல் தைரியமாய் நிற்க ஆண்டவர் நமக்கு அனுக்கிரகம் செய்வாராக. அந்த பரிசுத்த ஆவியின் ஒத்தாசையை கர்த்தர் நமக்கு இன்னும் தருவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஆயத்தப்படுவோம், பிறரை ஆயத்தப்படுத்துவோம். உன் ராஜாவாகிய தேவனை சந்திக்க நீ ஆயத்தப்படு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் எங்களோடு கூட ஆமென் கீழே வரும் தொலைபேசி என்னோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். இதை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.